டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் யுவோ டெக் ப்ளஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மஹேந்திராவில் யுவோ டெக் ப்ளஸில் 405 DI 405 DI அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடல் வண்டிங்க. வண்டி டோட்டலாக பார்த்தீங்கன்னா 50 மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ரன் ஆயிருக்கு. ரொம்பவே குறைவான மணி நேரம் ஓடின வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் கம்பெனி பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. 2022 மாடல் 50 மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஓடி இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. இந்த வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரியில் தாங்க அந்த வண்டி வந்துருக்கு. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. மஹேந்திராவில் யுவோ டெக் ப்ளஸ் மாடலில் 405 DI வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு பண்ணி நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.